ஹலோ ஹாய்ஸ், வெல்கம் டு மை சேனல். டெய்லி vlog பார்க்கணும். ஆனால் இன்றைக்கி வந்து ஈவினிங் ரொட்டீன் மட்டும் தான் பார்க்கணும். எல்லாருக்கும் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் தேங்க்ஸ். இந்த கேட்சி வந்து நான் வந்து மீனாட்சி அம்மன் கோயிலில் 100 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். 120 சொன்னாங்க, 110க்கு வாங்கினேன். 10 ரூபா தான் பார்கெயின் பண்ணேன். பாவம், அதுக்கு மேலே பார்கெயின் பண்ணக்கூடாது. அப்புறம் இன்றைக்கி 3 மணிக்கு மத்தியானம் சாப்பிடல. மத்தியானம் சாப்பாடே 3 மணிக்கு தான் சாப்பிட்டேன். மாவு கடைசியாக கொஞ்சம் தான் இருந்துச்சு. அதை தோசை சுட்டு காலியாக்கிடுவோம், விளக்கிடுவோன்னு எல்லாத்தையும் கழுவிட்டேன். வீடு துடைக்கணுன்றதுனால மீன் இதெல்லாம் இருந்துச்சு. அதையும் பாத்திரத்தில் வெளியே பறக்கி போட்டு வீடையும் தொடச்சிட்டேன். தண்ணியும் பிடிச்சி ஊற்றிட்டு பாத்திரத்தையும் விளக்கிட்டேன். சரி அப்படின்னு அன்றைக்கி வந்து சந்தைக்கு போயிட்டு வந்து காளான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காளான் இருந்துச்சு, வாங்கிட்டு வந்தேன். 40 ரூபா. காளான் பிரியாணி போடலாம் அப்படின்னு ஆசை. காளான் பிரியாணி தான் செஞ்சேன். தண்டங்கீரை 2 நாள் ஆச்சு வாங்கி, பண்ணாமலே இருந்துச்சு. சரி, தண்டங்கீரையும் வதக்குவோம் அப்படின்னு தண்டங்கீரையும் வதக்கிட்டேன். வெங்காயம் மிளகா வத்தல் போட்டுட்டு எண்ணெய் கடுகு போட்டு தண்டங்கீரை நல்லா அலசி வச்சுட்டு அது கொஞ்சம் எண்டோ போச்சு. நைட்டே அறுத்து வச்சதுனால தண்டோடு வச்சுருந்தாலும் அப்படியே நல்லா இருந்திருக்கும். சைடு பை சைடு தண்டங்கீரையை வதக்கிட்டு குக்கரில் வந்து காளானுக்கு ரெடி பண்ணேன். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு எதுவுமே போடலை. கறி மசாலா போட்டு அது இதுன்னெலாம் போடலை. கொத்தமல்லி கருவேப்பிலை புதினா போட்டு வெங்காயம் மிளகா போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு தக்காளி சேர்த்துட்டு அதையும் ஃப்ரை பண்ணிவிட்டு காளானையும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரே ஒரு பிரியாணி மசாலா தான் போட்டேன். வேறு எதுவுமே ஆட் பண்ணலை. பெருங்காயம் கொஞ்சோன்னு, அவ்வளோதான். உப்பு தேவையான அளவு சாதத்துக்கு இதுக்கும் சேர்த்தாப்புல. எக்ஸ்ட்ரா போட்டுடாமல் கம்மியாக கூட போட்டுறணும். பிரியாணிக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா போட்டக்கூடாது. வாயில் வைக்க முடியாது, தண்ணி அதோடைய அப்சர்வ் ஆகிறதுனால. வீடியோ நேற்று நைட்டே அப்லோட் பண்ணுறது கொஞ்சம் சூழ்நிலைகள் வந்து கொஞ்சம் இதானால அப்லோட் பண்ண முடியல. அப்புறம் பிரியாணியை நல்லா வதக்கிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டதுக்கப்புறம் தான் அரிசி வந்து ஊற வச்சிடணும். அலசி ஊற வச்சுட்டு அதுக்கேற்றாப்புல இப்போ 2 கப் அரிசினா 3 கப் தண்ணி விடணும். காப்பிடி அரிசினா காப்பிடியில் ஒரு காப்பிடி ஊற்றிட்டு அப்புறம் கொஞ்சோன்னு ஊற்றணும். அவ்வளோதான், என்னோடய அளவு இதுதான். அப்புறம் அரிசியும் போட்டுட்டு குக்கர் மூடி வச்சுட்டு 3 விசில் 4 விசில் வைப்பேன் எப்போயுமே. அதுக்கப்புறம் தயிர் வெங்காயம் வச்சேன். தயிர் வாங்கி இருந்துச்சு பிடிச்சில், அதையும் தயிர் வெங்காயம் போட்டுட்டு கீரையை வதக்கிட்டு சாப்பிட்டுட்டு சாமி கும்பிட்டு வீட்டில் எங்கள் வீடு பக்கத்தில் குலசாமி இருக்குது, அதையும் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிட்டோம். தாத்தாவுக்கு அப்படியே போய் சாப்பாடு கொடுத்துட்டு வந்தேன். சிஸ்டர் ரொம்ப ட்ராவல் பண்ணி வீடை ஷிஃப்ட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி பேக்கேஜ் துணி எதுவுமே இல்லாத சமயத்தில் இப்படி பெட்ஷீட்டில் எப்படி இது பண்ணுறது அப்படின்னு கேட்டாங்க. மூட்டை கட்டுறது, அந்த பெட்ஷீட்டு லைட் வெயிட்டான பெட்ஷீட்டு விரித்து நம்ம ட்ரெஸ் எல்லாம் மடித்து வச்சா கொஞ்சம் நல்லது. ஏன்னா மடித்து வச்சா திரும்ப எடுத்து வைக்கவும் நல்லது. கொஞ்சம் போட்டோன்னா இது பண்ண முடியாது. பெட்ஷீட்டு தலான்னு எல்லாத்தையும் ஒன்றா வச்சு என்கிட்ட இருக்கிற க்ளோஸ் இவ்வளோ தான். இதை வச்சே நான் ஒன்று பேக்கேஜ் பண்ணேன். எல்லாத்தையும் மடித்து அப்படியே வரிசையாக மேலே வச்சுட்டு 2 பில்லோ வச்சுருக்கேன், 2 பெட்ஷீட் வச்சுருக்கேன். அதை வச்சு இந்த மாதிரி ஆப்போசிட் கார்னரில் நாட் போட்டுக்கணும், முடிச்சு போட்டுக்கணும். இந்த எட்ஜு அந்த எட்ஜு, இந்த எட்ஜு ஆப்போசிட்டில் முடிச்சு போட்டு நல்லா பெருசாக கட்டிக்கணும். இருக்கிற கிளாத்ஸ் எல்லாத்தையும் வரிசையாக வச்சு எட்ஜு போட்டுக்கணும். இந்த மாதிரி பேக்கேஜ் பண்ணிக்கிட்டோன்னா இது இல்லை அப்படின்னா ட்ராவல் பேக் சூட் கேஸே இல்லாத சமயத்தில் இப்படி கட்டிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் அவங்க ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. சாரி, வீடியோ டிலே ஆனதுக்கு, அதுக்கும் மன்னிச்சிருங்க. இன்றைக்கி தான் என்னால் முடிஞ்சிச்சு. ஏன்னா படிக்கணும், வீட்டு வேலை இருந்துச்சு, ஹெல்த் இஷ்யூ, இந்த மாதிரி நிறைய சில காரணங்களால் வீடியோ அப்லோட் பண்ண முடியலை, மன்னிச்சிக்கோங்க. இது ஸ்மால் சைஸு, ஆனால் இது மடிக்காமல் கட்டினது. 2 விதமாகவும் கட்டினேன். இது குட்டி சைஸு, அது கொஞ்சம் பெரிய சைஸு. இவ்வளோ தான் என்கிட்ட இருக்கிற வீட்டில் இருக்க ட்ரெஸ்ஸே, அவ்வளோதான். அன்றைக்கி நைட்டு அதுக்குள்ளேயே மழை வந்துடுச்சு, வீடெல்லாம் உழுக ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நல்ல வீட்டில் தான் இருந்தோம், இருந்தாலும் வாடகை வீட்டில் இருந்தோம். இதுக்கு முன்னாடி மேரேஜுக்கு முன்னாடியும் நல்ல வீடு தான். இப்போ சில காரணங்கள்னால இப்படி இருக்கும். மனசு கஷ்டமாக இருந்துச்சு ஒரு மாதிரி. சரி, என்ன பண்ணுறது, அவ்வளோதான். மறப்போம் மன்னிப்போம்ன்ற மாதிரி கடந்து போகும்ன்ற மாதிரி கடந்து போயிடுச்சு. அப்புறம் மடை வித் காரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மடை வித் காரியை வில்லேஜ் விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ. இதுவரை வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.